வணக்கம், வெல்கம் டு பாலா நீட் அகாடமி. நான் உங்களுடைய பயாலஜி டீச்சர் ஆஷிஷ் ஜோசம்பாட். லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்து கொண்டிருந்தது ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷன் இன் அனிமல்ஸ் சாப்டரில் காக்ரோச்சோட மார்ஃபாலஜி தான். இந்த வீடியோவில் நம்ம படிக்க போகுது அனாட்டமி தான். ஸோ அனாட்டமி ஆஃப் காக்ரோச். ஸோ மார்ஃபாலஜின்னா நம்ம படிச்சிருக்கு, அது வந்து எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸ். அப்போது அனாட்டமின்னா இன்டர்னல் ஃபீச்சர்ஸ். ஆருடைய இன்டர்னல் ஃபீச்சர்ஸ்? கரப்பாம்பூச்சி இல்லையா, காக்ரோச்சோட இன்டர்னல் ஃபீச்சர்ஸ் தான். ஸோ இதில் நம்ம வந்து டிஃப்ரெண்டான சிஸ்டம்ஸ் தான் படிக்க போகுது. ஆர்கன் சிஸ்டம் எப்படி உருவாகுது? ஆர்கன் சேர்ந்து ஒரு ஸ்பெசிஃபிக் ஃபங்க்ஷன் நடக்கும்போது தான் ஆர்கன் சிஸ்டம் உருவாயிருக்குது. ஸோ எதெல்லாமே ஆர்கன் சிஸ்டம் தான் ஆர்கன் சிஸ்டம்ஸ். அது எதெல்லாமே digestive system இருக்கு, blood vascular system இருக்கு, respiratory system இருக்கு, excretory system இருக்கு, nervous system and finally reproductive system. நம்ம இந்த வீடியோல வந்து digestive system, blood vascular system, respiratory system தான் பார்க்க போகுது. அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் excretory system, nervous system, reproductive system எல்லாமே பார்க்க போகுது. ஓகே, ஃபர்ஸ்ட் தான் digestive system. டைஜஸ்டிவ் சிஸ்டத்தில் எந்தெல்லாமே இருக்கு? ஒரு எலிமெண்டரி கனாலும் இருக்கு, டைஜஸ்டிவ் கிளான்ஸும் இருக்கு. எலிமெண்டரி கனால்னா அந்த மவுத் டு ஏனஸ் வர போக அந்த ஒரு டியூப் லைக் ஸ்ட்ரக்சருக்கு தான் ஒரு கனால் மாதிரி. இந்த வாட்டர் எல்லாமே போகிறதுக்கு கனால் சிஸ்டம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி பாசேஜ் தான் எலிமெண்டரி கனால். எலிமெண்டரி கனாலுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அதுதான் கட். கட்னு இருக்கு. ஓகே, இன்னொன்று தான் டைஜஸ்டிவ் கிளாண்ட். டைஜஸ்டிவ் கிளாண்ட் எதுக்கு தான்? டைஜஸ்டிவ் என்சைம். இந்த ஃபுட்டே ஈஸியான டைஜஸ்ட் பண்ணதுக்கு கொஞ்சம் பயாலஜிக்கல் கேட்டலிஸ்ட் இருக்கு, அதுதான் டைஜஸ்டிவ் என்சைம். அதே ப்ரொடியூஸ் பண்ண கிளாண்ட்ஸ் தான் டைஜஸ்டிவ் கிளாண்ட்ஸ். ஓகே, எலிமெண்டரி கனாலுக்கு எந்தெல்லாமே பார்ட் இருக்கு? ஃபர்ஸ்ட் வந்து ஃபோர்கட்னா ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் த கட் ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் த எலிமெண்டரி கனால் இஸ் ஃபோர்கட். மிட்கட் மிடில் இருக்கு, செகண்ட் பார்ட் தான் மிட்கட். தேர்ட் இருக்கு ஹைண்ட் கட். நம்ம படிச்சிருக்கு ஹைண்ட் லிம்னா நம்ம லெக்ஸ் தான், ஹியூமன்ஸ்ல ஹைண்ட் லிம் லெக் தான். ஸோ பின்னாடி இருக்குது, அதுதான் ஹைண்டோட மீனிங். ஸோ த லாஸ்ட் பார்ட் ஆஃப் த எலிமெண்டரி கனால் இஸ் ஹைண்ட் கட். ஸோ ஃபோர்கட், மிட்கட், ஹைண்ட் கட். ஃபர்ஸ்ட் நம்ம படிக்க போகுது ஃபோர்கட் தான். ஃபோர்கட் எங்கே ஸ்டார்ட் பண்ணுது? இட் ஸ்டார்ட் வித் த மவுத். ஸோ இந்த இமேஜில், என்சிஆர்டி இமேஜ் தான், இந்த இமேஜில் மவுத்தை பார்க்க இடமில்லாது, அது வந்து ஹெட்டோட அட்டாச் ஆயிருக்கு. ஸோ இமேஜோட அதர் சைடில் ஸோ இங்கே எந்த இருக்கு? மவுத் இருக்கு. ஓகே, மவுத் வில் ஸ்டார்ட் டு ஏ டியூபுலார் ஃபேரிங்ஸ். ஒரு ஷார்ட்டான டியூபுலார் ஃபேரிங்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி கனெக்ஷன் தான் ஃபேரிங்ஸ். ஸோ மவுத் அண்ட் தென் ஃபேரிங்ஸ் இருக்கு, அது ஒரு டூ மாதிரி இருக்க ஒரு வழி தான். அதுக்கப்புறம் இந்த இருக்கு லீடிங் டு ஏ நேரோ டியூபுலார் பாசேஜ் கால் ஈசோஃபேகஸ். ஈசோஃபேகஸும் ஒரு டியூப் லைக் ஸ்ட்ரக்சர் தான். ஸோ ஆனால் அது வந்து ஃபேரிங்ஸுக்கு அப்புறம் தான் வருது. ஸோ அது எந்தக்கு போகுது? தென் ஆப்பன்ஸ் இன்டு ஏ சாக் லைக்னா சஞ்சி மாதிரி ஸ்டோர் பண்ண. சஞ்சி எதுக்கு தான்? நம்ம மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணதுக்கு தான் சஞ்சி. ஸோ அது மாதிரி a sac like structure called crop used for storing food. ஸோ இதுதான் crop. ஸோ நம்ம crop வந்து நீட் பெர்ஸ்பெக்டிவ்ல இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட் தான். இட்ஸ் a sac like organ. சஞ்சி மாதிரி இருக்கிற ஒரு ஆர்கன் தான். ஸோ அதோட ஃபங்க்ஷன் தான் ஸ்டோரிங் தி ஃபுட். நம்ம ஸ்டொமக்கு மாதிரி தான் crop. ஆனால் காக்ரோச்சுக்கு ஸ்டொமக்கு இருக்காது, crop இருக்கு. க்ராப்புக்கு அப்புறம் இந்த வருது கிசாட் ஆர் ப்ரோவென்ட்ரிகுலஸ். அப்படி ஒரு ஆர்கன் வருது. ப்ரோவென்ட்ரிகுலஸ் ஆர் கிசாட் இஸ் த லாஸ்ட் பார்ட் ஆஃப் ஃபோர்கட். ஸோ ஃபோர்கட்டோட லாஸ்ட் பார்ட் தான் இந்த இடத்துல தான் கிசாட் வருது. கிசாடு வந்து ஒரு கிரைண்டர் மாதிரி தான். கிரைண்டர் இதுக்கு ஃபுட் எல்லாமே சின்ன பீஸ் மாதிரி கிரைண்ட் பண்ணதுக்கு தான் கிரைண்டர் வச்சிருக்கு. ஸோ கிசாடுக்கு ஒரு அவுட்டர் லே ஆஃப் திக் சர்க்குலார் மசில்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த இமேஜில் பார்க்கும் மாதிரி அவுட் சைடுலேருந்து இருக்கு சர்க்குலார் மசில்ஸ் இருக்கு. மசில் எதுக்கு தான்? மூவ்மெண்ட் இருக்குதா. ஸோ இந்த கிரைண்டரை கிரைண்ட் பண்ணதுக்கு ஒரு மசில் சிஸ்டம் வச்சிருக்கு, சர்க்குலார் மசில்ஸ். அதுக்குள்ளே இந்த இருக்கு இந்த இன்னர் கியூட்டிக்கல் ஃபார்மிங் 6 highly chitinous plate called teeth.
நம்ம கிரைண்டருக்குள்ள அந்த பல்லு மாதிரி அந்த மெட்டாலிக் சிப் மாதிரி எந்த வச்சிருக்கு 6 highly chitinous tooth வச்சிருக்கு. ஓகே, ஸோ இந்த இதுதான் 1 2 3 4 5 6. ஸோ இந்த மாதிரி இதுக்கு இந்த எட்ஜ் பார்த்து டூத் மாதிரி தெரியலையா ஃபுட்டு கிரைண்ட் பண்ணதுக்கு. ஸோ இந்த கிசார்டுக்குள்ளே இருக்க அந்த டீத்து மூவ் பண்ணும். ஆறு மூவ் பண்ணும், அவுட் சைடில் இருக்க சர்க்குலர் மவுத் மூவ் பண்ணும். அப்போது வந்து ஃபுட் எல்லாமே நல்லா சூப்பரான கிரைண்ட் பண்ணும். ஓகே, ஸோ தட்ஸ் அ ஃபங்க்ஷன் ஆஃப் கிசார்ட். கிசார்டுக்கு இன்னொரு பேர் வச்சிருக்கு, அதுதான் ப்ரோவென்ட்ரிகுலஸ். ப்ரோவென்ட்ரிகுலஸ் இம்பார்ட்டன்ட் தான். ஓகே, கிசார்ட் ஹெல்ப்ஸ் இன் கிரைண்டிங் த ஃபுட் பார்ட்டிக்கிள். இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தான், நம்ம ஃபோர்கட்டுக்கு உள்ள ஒரு கவரிங் இருக்கு, உள்ள ஒரு கவர் இருக்கு, வெளியாகாது உள்ள ஒரு கவர் இருக்கு. ஸோ இட்ஸ் லைன்டு பை கியூட்டிக்கிள். கியூட்டிக்கிள் ஆன உள்ள ஒரு ப்ரொடெக்டிவ் கவர் வச்சிருக்கு. ஓகே, ஸோ அது வாட் இஸ் இட் மேட் அப் ஆஃப்? கியூட்டிக்கிள் ஆன தான் மேட் ஆயிருக்கு. ஓகே, இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் தான் டைஜஸ்டிவ் கிளாண்ட்ஸ். டைஜஸ்டிவ் கிளாண்ட், டைஜஸ்டிவ் கிளாண்ட்ஸ் எந்த ப்ரொடியூஸ் பண்ணுது? டைஜஸ்டிவ் என்சைம்ஸ். டைஜஸ்டிவ் என்சைம், டைஜஸ்டிவ் கிளாண்ட்ஸ் வந்து டைஜஸ்டிவ் என்சைம்ஸை ப்ரொடியூஸ் பண்ணது. ஸோ ரெண்டு டைஜஸ்டிவ் கிளாண்ட்ஸ் தான் என்சிஆர்டியில் கொடுத்துருக்கு. ஒன்று வந்து ஹெப்பாட்டிக் சீக்கே, இன்னொன்று வந்து சலைவரி கிளாண்ட். சலைவரி கிளாண்டும் இருக்கு, ஹெப்பாட்டிக் சீக்கே இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம படிக்க போகுது ஹெப்பாட்டிக் சீக்கே. ஹெப்பாட்டிக் சீக்கேயோட இன்னொரு பேர் தான் gastric CK. gastric CK. ஸோ gastric CK ன்னு நம்ம கொஸ்டின் பேப்பரில் பார்த்தாலும் அதோட மீனிங் hepatic CK தான், ரெண்டுமே சேம் மீனிங். அது எப்படி இருக்கு? A ring of 6 to 8 blind tubules called hepatic or gastric CK is present at the junction of foregut and midgut. ஸோ இவ்வளோ வந்து foregut தான், இவ்வளோ வந்து foregut தான். அதுக்கப்புறம் midgut இங்க வச்சிருக்கு. ஸோ அதோட இடையில எந்த இருக்கு? ஹெப்பாட்டிக் சீக்கே வச்சிருக்கு. ஸோ அது ஒரு ஃபிங்கர் லைக் ஆர்கன் தான். அது பிளைண்ட் டியூபியூல்ஸ்னு சொல்லி இருக்கு. பிளைண்ட்னா காய்ச்சி இல்லாம டியூபியூல்ஸ் அப்படி மீனிங் வராது. பிளைண்ட்னா க்ளோஸ்ட் ஆன டியூபியூல்ஸ் வச்சிருக்கு. அந்த இந்த சைடு வந்து க்ளோஸ்டு தான். ஸோ அது உள்ளிலேக்கு மிட்கட்டுக்கு உள்ளிலேக்கு எந்த செக்ரீட் பண்ணும்? டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் செக்ரீட் பண்ணும். இது சாப்பிட்டு ஒம்னிவரஸ் ஆனிமல்ஸ் தானே. ஸோ அது அந்த சாப்பிடுனா கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கு, ஃபேட் இருக்கு, ப்ரோட்டீன் இருக்கு. இதுன்னு எல்லாமே டைஜஸ்ட் பண்ணதுக்கு, சூப்பரான டைஜஸ்ட் பண்ணதுக்கு என்சைம்ஸும் வச்சிருக்கு. ஸோ அதுதான் கேஸ்ட்ரிக் சீக்கே செக்ரீட் டைஜஸ்டிவ் ஜூஸ். டைஜஸ்டிவ் ஜூஸ் அப்படி வச்சிருந்தா அது டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் தான். குரூப் ஆஃப் டைஜஸ்டிவ் என்சைம்ஸுக்கு தான் டைஜஸ்டிவ் ஜூஸ்னு சொல்லி இருக்கு. இது நம்ம மேங்கோ ஜூஸ், கிரேப் ஜூஸ் அந்த மாதிரி ஜூஸ் கிடையாது. இது வந்து டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் தான். ஓகே, ஃபுட்டை டைஜஸ்ட் பண்ணதுக்குள்ள கெமிக்கல் என்சைம்ஸ் தான். இன்னும் எந்த வச்சிருக்கு? A pair of salivary gland is present near the crop. ஸோ இந்த க்ராப்போட பக்கத்தில் எந்த வச்சிருக்கு? ரெண்டு சைடிலும் சலைவரி கிளாண்டு வச்சிருக்கு. சலைவரி கிளாண்டும் இதுதான் சலைவரி ரிசர்வோயர். ஸோ சலைவரி கிளாண்ட் எந்த செக்ரேட் பண்ணுது? சலைவரி அமிலேஸ். சலைவரி கிளாண்ட் செக்ரேட் an enzyme called salivary amylase. அது இதுக்கு தான் ஸ்டார்ச் ஒரு கார்போஹைட்ரேட் டைஜஷனுக்கு தான் சலைவரி அமிலேஸ் ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த சலைவரி கிளாண்ட் செக்ரீட் பண்ண என்சைம் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு. அந்த ஸ்டோரிங் ஆஃப் சலைவரி அமிலேஸ் எங்கே தான் ஸ்டோர் பண்ணுது? சலைவரி ரிசர்வோயில் தான். ஸ்டோரிங் ஆஃப் சலைவரி அமிலேஸ் இஸ் அட் சலைவரி ரிசர்வோயர். நம்ம டாம் எல்லாமே வாட்டர் ரிசர்வோயர் அப்படி சொல்லி இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி சலைவரி அமிலேஸ்னா சலைவா தான். ஸோ சலைவை ஸ்டோர் பண்ணதுக்கு ஒரு சலைவரி ரிசர்வோயும் வச்சிருக்கு நியர் த க்ராப். நம்ம இமேஜில் பார்க்கும்போது அது கிளியர் ஆகாது, ஆனால் என்சிஆர்டி டைரக்டான கொடுத்துருக்கு. அது க்ராப்போட பக்கத்தில் தான் சலைவரி கிளாண்டும் ரிசர்வோயரும் வச்சிருக்கு. ஸோ 2 டைஜஸ்டிவ் கிளாண்ட்ஸ், கேஸ்ட்ரிக் சீக்கே और ஹெப்பாட்டிக் சீக்கே ரெண்டும் சேம் தான். டிஃப்ரெண்ட் டேர்ம்ஸ் சேம் தான். இன்னொரு a pair of salivary glands. A pair of salivary glands. Gastric CK avalon tubules இருக்கு, 6 to 8 blind tubules. Okay. Next part of the alimentary canal is midgut. Midgutக்கு இன்னொரு பேர் இருக்கு. அது வந்து mesenteron, அதுக்கப்புறம் ventriculus. நம்ம கிசார்டோட
பேரு வந்து proventriculus அப்படி ஒன்னு பேரு சொல்லியிருக்கில்ல pro என்ன before so ventriculusக்கு முன்னாடி இருக்கு ventriculusக்கு முன்னாடி இருக்கு அதனால தான் அது proventriculus എന്നൊരു பேரு வச்சிருக்கு so midgut mesenteron ventriculus இது ஒன்னு தான் proventriculus வந்து gizzard தான் okay just சொல்லி இருக்கு is a short tubular structure midgut எப்படி இருக்கு அதுக்கு நீளம் வந்து அதிகமாகாது ஆனா அது வந்து டியூப் தான் அது ஒரு டியூப் தான் elementary canal டோட்டலான ஒரு canal மாதிரி டியூப் மாதிரி தான் சோ அதுக்கு இடையில தான் midgut இருக்கு midgutக்கு இன்னொரு பேரு தான் mesenteron or ventriculus அதோட ஃபங்க்ஷன் இதுதான் site of digestion and absorption so food digest பண்ணது அந்த digest பண்ண broke down ஆயிருக்க food particles absorb பண்ணதுக்கும் ஆறு midgut so need example the site of digestion and absorption or the absorption of food particles take place at அப்படினா அதோட ரைட் ஆன்சர் வந்து midgut or mesenteron இல்லையா ventriculus இது மூணுல ஏது வந்தாலும் கரெக்ட் தான் ஓகே அதுக்கு அப்புறம் என்ன இருக்கு a ring of 100 to 150 yellow colored thin filamentous tubule present at the junction of எங்க பாக்குது midgut and hind gut so midgut ஓட hind gut ஓட இடையில எந்த பாக்குது அதுதான் malphizian tubules பாக்குது malphizian tubules வந்து நிறைய 100 to 150 தான் gastric cae வந்து 6 to 8 அது tubes தான் அந்த இந்த இடத்துல thread மாதிரி நம்ம இத dissect பண்ணும்போது நம்ம சூப்பரா தெரியும் அது வந்து thread மாதிரி இந்த மாதிரி thread மாதிரி நிறைய thread மாதிரி yellow கலர்ல இந்த வெச்சிருக்கு malphizian tubule வெச்சிருக்கு malphizian tubule ஓட ஃபங்க்ஷன் தான் remove excretory products from hemolymph excretory products னா waste product excretory products னா waste அது எங்க இடத்துல ரிமூவ் பண்ணது ஹீமோலிம்ப் னா blood so cockroach ஓட blood குள்ள இருக்க waste ரிமூவ் பண்ணதுக்கு தான் malphizian tubule வெச்சிருக்கு so malphizian tubule gastric cae கன்ஃபியூஸ் பண்ணாது gastric cae ஓட ஃபங்க்ஷன் வந்து digestive enzyme secretion தான் malphizian tubule ஓட ஃபங்க்ஷன் வந்து waste removal excretion தான் so gastric cae எங்க இருக்கு foregut midgut ஓட பக்கத்துல இருக்கு ஆனா malphizian tubule வந்து midgut hind gut ஓட பக்கத்துல தான் இருக்கு சோ ரெண்டுமே கன்ஃபியூஸ் பண்ணாத அதுக்கு தான் திரும்பி சொல்லியாச்சு last part of alimentary canal is hind gut க்கு மூணு பார்ட்ஸ் இருக்கு ileum colon rectum the hind gut is broader னா more width அதிகமா இருக்கும் சோ நம்ம இந்த இமேஜ்ல பாக்கும்போது இது வந்து இதுதான் midgut தேக்கா கொஞ்சம் கூடி width இருக்கு இல்லையா வீதி இருக்கு இல்லையா சோ அதுதான் hind gutக்கு மூணு பார்ட்ஸ் இருக்கு ileum வெச்சிருக்கு colon வெச்சிருக்கு rectum வெச்சிருக்கு rectத்தோட லாஸ்ட் பார்ட் தான் anus so alimentary canal start at the mouth and ends at the anus hind gutக்கு மூணு பார்ட்ஸ் இருக்கு ileum colon rectum so alimentary canal முடிஞ்சாச்சு அதுக்குள்ள நம்ம ரெண்டு digestive glands தான் எக்ஸாமுக்கு வர வாய்ப்பு இருக்கு அந்த ரெண்டு digestive glands படிச்சிருக்கு salivary glands படிச்சிருக்கு gastric cae இல்ல hepatic cae படிச்சிருக்கு ஓகே நெக்ஸ்ட் தான் blood vascular system blood னா நமக்கு தெரியும் உள்ள இருக்க fluid தான் blood vascular னா vessel so blood flow பண்ண வெசலை பத்தி தான் இந்த இடத்துல நம்ம படிக்க போகுது ஓகே ஆனா கோக்ரோச்சுக்கு ப்ராப்பரான blood vessels இருக்காது ஏதெல்லாம் நம்ம ஹியூமன்ஸ்ல இருக்க blood vessels முக்கியமான ஆர்டரிஸும் வீன்ஸும் அது இருக்காது அதனால் இது வந்து ஓபன் டைப்ஸ் bloodல blood vessel இருந்தால் அது வந்து closed type தான் நம்ம ஹியூமன்ஸ்ல அது வந்து closed type தான் ஆனா கோக்ரோச்ல ஓபன் டைப்ஸ் why no arteries and no veins arteries வெச்சிருக்காது blood vessels are poorly developed னா proper ஆன arteries எதுவுமே வெச்சிருக்காது அது வந்து proper development இருக்காது so to where the blood flow எங்க இடத்துல தான் blood flow பண்ணுது அது வந்து ஒரு open space தான் to into a body space or an open space called hemocoel so blood flow பண்ண இந்த இடத்துக்கு அந்த ஸ்பேஸ் ஓட பேரு தான் hemocoel
ஹீமோசீல் வந்து சைனஸஸ் the யூனிட் அந்த மாதிரி சின்ன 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 சைனஸஸ் மாதிரி தான் டிவைட் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம இதோட மார்ஃபாலஜி படிக்கும்போது நம்ம சொல்லியிருக்கு, இந்த காக்ரோச்சுக்கு டாப்பில் ஒரு பிளேட், வென்ட்ரல் சைடில் ஒரு பிளேட், வென்ட்ரல் வந்து கீழே தான் பெல்லி சைடு தான், டாப்பில் வந்து டார்சல் பிளேட் இருக்கு, சைடில் லேட்ரல் பிளேட்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஒரு பிளேட்டுக்கு இடையிலும் சைனஸஸ் இருக்கு. ஸோ அந்த பாடி கேவிட்டி தான் ஹீமோசீல் சின்ன சின்ன ஸ்மாலர் கேவிட்டிஸ் ஆகி தான் பில்ட் ஆயிருக்கு. அதில் ஒரு ஸ்மாலர் கேவிட்டிக்கு தான் சைனஸஸ்ன்னு சொல்லுது. Visceral organs and internal organs. Visceral organs and internal organs. Internal organs எங்க லொகேட் ஆயிருக்கு, எங்க தான் பாக்குது? In hemocoel are bathed in blood. So hemocoel ஒரு கேவிட்டி தான், ஒரு ஸ்பேஸ் தான். அந்த ஸ்பேஸுக்குள்ள டிஃப்ரெண்ட் இன்டர்னல் ஆர்கன்ஸ் இல்லையா, விசரல் ஆர்கன் வச்சிருக்கு. விசரல் ஆர்கன்ஸ் அண்ட் இன்டர்னல் ஆர்கன் சேம் மீனிங் தான். ஓகே, இந்த இன்டர்னல் ஆர்கன்ஸுக்குள்ளே தண்ணி, நம்ம இந்த பாத்திங் டப் எல்லாம் தெரியலையா, பாத்திங் டப்பில் எப்படி நம்ம பாத் பண்ணும்போது தண்ணி ஊத்துது, ஃபுல்லி தண்ணியா இமர்ஸ்ட் ஆயிருக்கு, ஃபில் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த ஆர்கன்ஸ் எல்லாமே பாத் இன் பிளட். காக்ரோச்சோட பிளட்டோட பேரு தான் ஹீமோலிம்ஃப். ஓகே, ஹீமோனா பிளட், ஹீமோட மீனிங் வந்து ஹீமோனா பிளட், லிம்ஃபோட மீனிங் வந்து கலர்லெஸ். அப்போ காக்ரோச்சோட பிளட்டோட பேரு ஹீமோலிம்ஃப், அது கலர் பிளட்டா கலர்லெஸ் பிளட்டா? கலர்லெஸ் பிளட் தான். ஸோ நோ கலர் டு காக்ரோச் பிளட். ஸோ அப்படிதான் அந்த ஹீமோலிம்ஃப் ஆ பேரு வந்திருக்கு. நம்ம இந்த சயின்டிஃபிக் டேர்ம்ஸ் எல்லாமே படிக்கும்போது இந்த மாதிரி அதோட மீனிங் நம்ம படிச்சிருந்தா அது ஈஸியா இருக்கு. ஓகே, ஹீமோலிம்ஃபில் எந்தெல்லாமே வச்சிருக்கு? கலர்லெஸ் பிளாஸ்மா இருக்கு. பிளாஸ்மா is liquid region. So அந்த பிளட்டுக்குள்ள அந்த லிக்விட் ஃபேஸுக்கு தான் பிளாஸ்மான்னு சொல்லியிருக்கு, அதுக்கு கலர் வராது. இனி வந்து வச்சிருக்கு ஹீமோசைட்ஸும் வச்சிருக்கு. ஹீமோனா பிளட்டு தான், மீனிங் பிளட்டு தான், சைட்னா செல்ஸ். ஸோ ஹீமோசைட்னா பிளட் செல்ஸ். ஸோ காக்ரோச்சோட பிளட்டுக்குள்ளே கலர்லெஸ் பிளாஸ்மா இருக்கு, ஹீமோசைட்ஸ் வச்சிருக்கு, அந்த பிளட்டுக்கு கலர் வராது, அதெல்லாம் நம்ம என்ன ஹீமோலிம்ஃப்னு கூப்பிடும். ஸோ why it does not have a color? எதுக்கு தான் கலர் இல்லாதே? நம்ம பிளட்டுக்கு எந்த கலர் தான்? ஒரு ரெட் கலர், சரி இல்லையா? அந்த ரெட் கலர் நமக்கு எதனால் கிடைக்குது? இட்ஸ் பிகாஸ் ஆஃப் ஹீமோகுளோபின். நம்ம ஆக்சிஜன் கேரிங் பண்ணா ஒரு பிக்மெண்ட் தான் ஹீமோகுளோபின். அது ஹியூமன்ஸுக்கு வச்சிருக்கு, காக்ரோச்சுக்கு வராது. ஸோ காக்ரோச்சுக்கு ஹீமோகுளோபின் இருக்காது. அதனால் காக்ரோச்சோட பிளட் don't carry O2, ஆக்சிஜன் கேரிங் கெப்பாசிட்டி காக்ரோச்சோட பிளட்டில் இருக்காது. அப்போ எப்படி தான் இந்த ஆக்சிஜனில் டிரான்ஸ்போர்ட் பண்ணுது? அது நம்ம ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை படிக்க போகுது. ஸோ இப்போ ஞாபகம் வச்சிருக்கு, ஆக்சிஜன் கேரிங் கெப்பாசிட்டி ஹியூமன் பிளட்டில் இருக்கு, மேமல்ஸ் பிளட்டில் எல்லாமே இருக்கு. காக்ரோச் வந்து ஒரு இன்செக்ட் தான், அந்த காக்ரோச்சுக்குள்ளே அந்த பிக்மெண்ட் ஹீமோகுளோபின் பிக்மெண்ட் இருக்காது. ஸோ நோ ஆக்சிஜன் கேரிங் கெப்பாசிட்டி. அப்போ அதோட ஃபங்க்ஷன் இருந்து transport nutrients and other substances. So அதோட ஃபங்க்ஷன் காக்ரோச் பிளட் ஆன ஹீமோலிம்போட ஃபங்க்ஷன் வந்து O2 டிரான்ஸ்போர்ட் ஆகாது. அதோட ஃபங்க்ஷன் வந்து நியூட்ரியன்ஸும் மற்ற சப்ஸ்டன்ஸை எல்லாம் பாடிக்குள்ள டிஃப்ரெண்ட் பார்ட்டிலேக்கு கொண்டு போகிறதுக்கு தான் ஹீமோலிம்ஃப் வச்சிருக்கு. காக்ரோச்சோட ஹார்ட் எதுக்கு தான்? ஹார்ட் இஸ் பம்பிங் ஆர்கன். ஸோ நம்ம ஹியூமனோட ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் இந்த பாடிக்குள்ள பிளட் பம்ப் பண்ணதுக்கு தான், ஒரு மோட்டர் மாதிரி தான், பம்பு மாதிரி தான் ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ த ஹார்ட் ஆஃப் காக்ரோச் consists of elongated muscular tube lying along the mid dorsal line of thorax and abdomen. So எங்க இடத்துல தான் ஹார்ட் இருக்கு? டார்சல் சைடில் தான். மிட்டல்னா மிடில். ஸோ டார்சல் சைடு, இது வந்து டார்சல் சைடோட ஒரு செக்ஷன் தான், டிரான்ஸ்வர்ஸ் செக்ஷன் தான் இந்த இமேஜில் கொடுத்துருக்கு. ஸோ அந்த சைடிலேருந்து வச்சிருக்கு இந்த மாதிரி எலாங்கேட்டடான மிடில். மிட்னா மிட் டார்சல்னா மிடிலோட போக
ஒரு இது வச்சிருக்கு heart வச்சிருக்கு okay heart is differentiated into funnel shaped chambers with ostia on other side so இந்த மாதிரி ஷேப் தான் funnel shape னு சொல்லி இருக்கு இதோட சைடுல இருந்து இருக்கு சின்ன சின்ன ஓட்டை இருக்கு ரெண்டு சைடுல இருக்கு ஒரு ஓட்டை அந்த ஓட்டைக்கு தான் ஓஸ்டியான்னு சொல்லுது so ostia is small opening so ஹீமோசீல் அப்படி ஒரு பாடி கேவிட்டி இருக்குன்னு சொல்லியிருக்கு இல்லையா ஸோ இந்த பாடி கேவிட்டிக்குள்ளே எந்த இருக்கு பிளட் இருக்கு அந்த பிளட் வந்து ஃபனல் ஷேப் ஹார்ட்டோட சேம்புக்குள்ளே போகுது எப்படி போகுது ஓஸ்டியா வழி போகுது அதுக்கப்புறம் அது திரும்பி வெளியே போகுது உள்ள போகுது திரும்பி வெளியே போகுது உள்ள போகுது திரும்பி வெளியே போகுது உள்ளே போகும்போது அந்த ஃபனல் வந்து கான்ட்ராக்ட் ஆகுது மசிலோட ஃபங்க்ஷன் இதுதான் கான்ட்ராக்ட் ரிலாக்ஸேஷன் ஸோ அப்படி பிளட்டை பம்ப் பண்ணுது ஸோ எவ்வளோ இந்த மாதிரி எவ்வளோ சேம்பர்ஸ் வச்சிருக்கு 13 சேம்பர்ஸ் ஸோ மெமாலியன் ஹார்ட் வந்து 4 சேம்பர்ஸ் தான் இந்த காக்ரோச்சுக்கு எவ்வளோ சேம்பர்ஸ் இருக்கு 13 சேம்பர்ஸ் வச்சிருக்கு ஸோ இந்த மாதிரி 1 2 3 4 5 மாதிரி 13 சேம்பர்ஸ் வச்சிருக்கு காக்ரோச்சோட ஹார்ட்டுக்கு So blood from sinuses enter heart through ostia. Ostia is the small opening. Blood is then pumped anteriorly. And the front load sinuses again. So ulla pogudhu veliye varudhu. So and the flow of blood da. Sinuses வந்து ஹீமோசீல் தான் சேம் மீனிங் தான் ஹீமோசீல் ஸோ ஹீமோசீல் இல்லை அதோட சப்பாட்டான சைனஸுக்குள்ளூட பிளட் உள்ளே வருது ஓஸ்டிய வழி உள்ளே வருது அதுக்கப்புறம் ஓஸ்டிய வழி ஹார்ட் சேம்புக்குள்ளே போகுது திரும்பியும் சைனஸுக்கு போகுது இது மாதிரி ஒரு ஃப்ளோ மாதிரி தான் இது ஒர்க் பண்ணுது ஓகே இந்த காக்ரோச்சை ஹார்ட்டை பற்றி படிக்கும்போது இந்த டாப் போர்ஷனில் ஒரு டியூப் லைக் ப்ராப்பரான டியூப் ஆகாது ஆனால் ஒரு டியூப் லைக் ஆர்கன் இருக்கு ஒரு பார்ட் இருக்கு அதுதான் ஆன்டீரியர் அயோட்டா ப்ராப்பரான வெசல்ஸ் ஆகாது நம்ம ஹியூமன்ஸுக்குள்ளே இருக்க அயோட்டா மாதிரி ஆகாது ஆனால் காக்ரோச்சுக்கும் ஒரு டியூப் லைக் செக்ஷன் இருக்கு அதுதான் ஆன்டீரியர் ஃப்ரண்ட் பார்ட்டில் தான் அதனால இது வந்து இந்த ஆன்டீரியர் அயோட்டா அப்படி வச்சிருக்கு ஆலரி மசில் ஸோ இந்த ஹார்ட்டோட இந்த இது வந்து விங் ஷேப்டு மசில்ஸ் தான் விங் ஷேப்ட் எந்த மசில் ஆலியரி மசில் விங் ஷேப்ட் மசில்ஸ் அதுதான் அந்த ஹார்ட் சேம்பை பைண்ட் பண்ணி அந்த பாடிக்குள்ளே பைண்ட் பண்ணி நிறுத்துது எந்த மசில்ஸ் தான் ஆலரி மசில்ஸ் தான் ஸோ சேம்பர்ஸ் ஆஃப் ஹார்ட் எவ்வளோ இந்த சேம்பர்ஸ் 13 சேம்பர்ஸ் ஸோ நீட்டில் காக்ரோச்சுக்கு எவ்வளோ சேம்பர்ஸ் இருக்குது அப்படி ஒரு கொஸ்டின் வந்திருக்கா நம்ம சொல்லணும் 4 சேம்பர்ஸ் ஆகாது 13 சேம்பர்ஸ் வச்சிருக்கு ஓகே இதுதான் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் எதுக்கு தான் ஆக்சிஜனை உள்ள விடுறதுக்கும் உள்ள இருக்க கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுறதுக்கும் ஓகே ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் இஸ் மேட் அப் ஆஃப் trachea cockroach respiratory system is made up of what trachea okay trachea opens through 10 pairs of small holes called spiracles so cockroach oda body kulle and the side la vandu cockroach ipo நம்ம ஒரு body ரெண்டு சைடு வச்சிருக்கனா இந்த மாதிரி வச்சிருக்கனா சைடுல இந்த மாதிரி சின்ன ஓப்பனிங் வச்சிருக்கு so 10 here இங்கே இந்த மாதிரி 10 ஓப்பனிங் வச்சிருக்கு so 10 ஓப்பனிங் அந்த ஓப்பனிங் ஓட பேரு வந்து spiracles ஸோ வெளியே இருக்க ஆக்சிஜனை உள்ளே கொண்டு போகுதும் உள்ளே இருக்க ஆக்சிஜனை வெளியே விடுறதும் ஆறு தான் ஸ்பைரக்கிள்ஸ் தான் ஸ்பைரக்கிள் இஸ் கனெக்டட் டு வாட்ஸ் ட்ரக்கியா இஸ் கனெக்டட் டு ட்ரக்கியா ஒரு டியூப் தான் ஓகே tracheal tube or tracheoid tube is subdivided into tracheoles so இந்த tube வந்து இனியும் சின்ன டியூபாய் மாறுது அதுக்கு என்ன சொல்லுது tracheoles என்று சொல்லுது so tracheoles are the subdivisions of trachea வெளிய spiracles இருக்கு சைடுல spiracle இருக்கு உள்ள ஏர் வந்து இருக்கு அது வந்து trachea போகுது trachea போயிருக்கு அது வந்து சின்ன டியூப்லேக்கு மாறி இருக்கு அது ஒரு சின்ன டியூபுக்கு என்ன சொல்லுது tracheoles ன்னு சொல்லுது so tracheoles ன்னு சொல்லுது tracheoles are branching tubes so இந்த மாதிரி different ஆன branches வெச்சிருக்கு ஓகே அதுதான் branching ன்னு சொல்லுது branching tubes carrying oxygen from air to all parts of the body நான் சொல்லி இருக்கேன் இல்லையா
இதோட blood காக்ரோச்சோட bloodக்கு ஆக்சிஜன் கேரிங் கெபாசிட்டி இருக்காது. அப்ப எப்படிதான் இந்த ஏருக்குள்ள இருக்க ஆக்சிஜனை பாடிக்குள்ள இருக்க ஓரோ டிஷ்யூக்கும் ஓரோ செல்லுக்கும் கொண்டு போகுது? அது ட்ரக்கியோல்ஸ் தான். ட்ரக்கியோல்ஸ் தான் small branched tube like structure. ஆருடைய ட்ரக்கியோட சப்டிவிஷன் தான் ட்ரக்கியோல்ஸ். Opening of spiracles is regulated by sphincters. Regulation na open a close அதுதான் regulation. So ஆரு regulate பண்ணது? Sphincters regulate பண்ணது. அப்ப நம்ம என்ன சொல்லுது? Sphincter muscles. இது வந்து ஒரு muscle தான். So sphincter muscles regulate the opening and closing of spiracles. Exchange of gas take place at the tracheoles by diffusion. The site of gases exchange ஆறுதான் tracheoles தான். So tracheoles ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கு. ஒன்னு இந்த ஏரை டேக் பார்ட் அந்த டிஃபரண்ட் பார்ட்ஸ் ஆஃப் த பாடியை கொண்டு போகுது. இன்னொன்று வந்து tracheole is the site of gaseous exchange. gaseous exchange எப்படி நடக்குது? By diffusion. So நம்ம பாடிக்குள்ள CO2 அதிகமா இருக்கு, பாடிக்கு வெளியே இருக்க ஏர்ல O2 அதிகமா இருக்கு. So O2 உள்ள போகுது, CO2 வெளியே போகுது, gradient பேஸ் பண்ணி. ஓகே, ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருக்கு. ஏர் ஃப்ரம் இது வந்து O2 டிரான்ஸ்போர்ட் தான். இந்த டயக்ராம் வந்து O2 டிரான்ஸ்போர்ட் தான். ஏர் ஃப்ரம் அவுட் சைடு ஏரில் O2 அதிகமாக இருக்கு, அது ஸ்பைரக்கல்லி போயிருக்கு. ஆறு ரெகுலேட் பண்ணது? ஸ்பிஞ்சர் மசில்ஸ் ரெகுலேட் பண்ணது. அதுக்கப்புறம் அது வந்து ட்ரக்கியல் டியூப்ஸில் போயிருக்கு, அது வந்து சின்ன டியூப்ஸில் போயிருக்கு. ட்ரக்கியோல்ஸ் வந்து நம்ம பாடிக்கு எல்லா இடத்திலும் சப் டிவிஷன்ஸ் பிரான்ச்சஸ் ஆன போயிருக்கு, அது வந்து டிஷ்யூவில் போயிருக்கு. இனியும் CO2 டிரான்ஸ்போர்ட் எப்படி? From tissue to tracheoles to tracheal tubes to spiracles to air outside. So அந்த மாதிரி தான் கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகுது. ஸோ நம்ம ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் படிச்சதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்போர்ட். என்னோட பேரு ஆஷிஷ் ஜோசம்பாட், சைனிங் ஆஃப்.